சப்போஸ் நீங்க தண்ணிக்குள்ள விழுந்துட்டீங்க, உங்க உயிரை காப்பாத்துக்கு பக்கத்துல யாருமே இல்ல, நீங்க தனியா மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களே உங்க உயிரை காப்பாத்திக்கலாம். நீச்சலே தெரியலனாலும் என்ன பண்ணணும் அப்படின்னா பிரீத் இன் பிரீத் ஹோல் இதை மட்டும் பழகி வச்சுக்கோங்க. ஒரு பிரீத் ஹோல் வந்து ஒரு 10 வயசுல இருந்து எல்லாமே பண்ணுவாங்க. 20 செகண்ட்ஸ் பண்ணுவாங்க. அந்த 20 செகண்ட்ஸ் பிரீத் ஹோல் இருந்தாலே போதும், உங்களை தண்ணி மேல கொண்டு வரும். நீங்க எந்த ஆக்டிவிட்டிஸும் பண்ணாம இருக்கணும். கையை மேல தூக்கி இப்படி கத்துனீங்க, கை மேல இருந்தாலே உங்களை உள்ள கூட்டு போயிடும். கை தூக்கினால இது மேல தூக்குனா உள்ள கொண்டு போயிடும். அது எப்படி பிரீத் இன் பிரீத் ஹோல் எப்படி பண்றதுன்னா, பிரீத் ஹோல் நீங்க எப்பெல்லாம் மேல வரீங்களோ அப்பெல்லாம் பிரீத் இன் சொல்லிட்டு ஹோல்ட் பண்ணிட்டீங்கன்னா, நீங்க நான் காலை ஊண்ட மாட்டேன் பாருங்க, நான் ஹோல்ட் பண்ணி உள்ள போறேன், அப்படியே என்ன மேல விட்டு பாருங்க. இந்த இடத்துல ஏர் இருந்தது, நெஞ்சில ஏர் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு தண்ணி மேலதான் கொண்டு வரும், உள்ள கூட்டு போகாது. நீங்க ஏதாவது கையை காலை தூக்கும் போதோ ஆட்டும் போதோ மட்டும்தான் உங்களுக்கு தண்ணி உள்ள இழுக்கும், உள்ள கூட்டிட்டு போகும். இதுதான் நீச்சல் தெரியாதவங்க சப்போஸ் உள்ள விழுந்துட்டீங்க, யாரு ஹெல்ப்புக்கு இல்ல அப்படின்னா இதுதான் பண்ணக்கூடியது.